எனக்காக யார் உண்டுன்னு கேள்வி கேட்குற உங்கள் ஒவ்வொருக்கும் ஆண்டவர் கொடுக்குற அற்புதமான வார்த்தை கேளுங்க. யாத்திராம் புஸ்தகம் 33 என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். கர்த்தர் தான் உங்களுக்கு தர முடியும் இந்த இளைப்பாறுதலை. நீங்கள் நினைக்கிற இளைப்பாறுதல் மனுஷனிடத்தில் வராது. அவையெல்லாம் ஒரு பொய்யானவைகள் தான். நிலையானது, நித்தியமானது இயேசு ஒருவரை தர வல்லவர். இதை நம்புகிறவங்க நிச்சயமாக இந்நிலையில் ருசி பார்க்க போகிறீங்க. சமாதானத்துக்காக ஜெபிப்போமா? ஆண்டவரே, இளைப்பாறுதலாதபடி வாழ்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு மெய்யான இளைப்பாறுதலாகி உங்கள் சமூகத்திலேருந்து நீ கிருபையாய் தந்த ஆசீர்வதியும் அப்பா. நன்மையால் நிரப்பும் இயேசு மூலமாய் பிதாவே, ஆமென்.